வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டர்போ டிப்ஸ் தமிழ். இன்றைக்கி நம்ம ஒரு நியூ அண்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன விவோ X50 அந்த மொபைலை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ தான் கொடுக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு புது மொபைல்லாம் வாங்கி ரிவ்யூலாம் பண்ணலங்க. அதை பற்றின ஒரு எக்ஸ்பிளைன் தான் சொல்ல போகிறேன். அதோடைய டீட்டெயில்ஸு, ஃபியூச்சர்ஸ், ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்ன, வாங்கலாமா வேணாமா, கொடுக்குற காசுக்கு வந்து ஒர்த்தா அந்த ஃபோனு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விவோ X50 அந்த ஸ்மார்ட் ஃபோனை பற்றின ஒரு சின்ன பேசிக் திங்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட் இதோட டிஸ்பிளே வந்து நமக்கு 6.56 இன்ச்சு, 8GB ரேமு, 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட வருது. நெக்ஸ்ட்டு இந்த ஃபோனோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 135 கிராம்ஸ். இதோட வித்து வந்து உங்களுக்கு வந்து 75.3 mm, இதோட ஹைட் வந்து 159.5 mm. நெக்ஸ்ட்டு இந்த மொபைலோட திக்னஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.5 mm உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஃபோனில் உள்ள ப்ராசஸர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon 765Gன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பேசிக் திங்ஸு. இதை லான்ச் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா July 16, 2020, அதாவது இப்போ ரீசெண்டாக தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபியூச்சர்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நிறைய விதமான ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் கேமரா வந்து நமக்கு 32 மெகா பிக்சல் அவைலபிளாக இருக்குது. பேட்டரி கெப்பாசிட்டி வந்து நமக்கு வந்து 4200 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ரெசல்யூஷன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1080 × 2376 பிக்சல்ஸ் நமக்கு அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 3 கலர்ஸ் நமக்கு அவைலபிளாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாக்கு, ப்ளூ அண்ட் கிரே 3 கலர்ஸ் வந்துமே நமக்கு ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது, ஆஃப்லைன் மார்க்கெட்ஸ்லேயே நமக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் என்னென்னன்றதை சொல்லிடுறேன். ஆட்டோ ஃப்ளாஷ் கொடுத்துருக்காங்க, டச் டு ஃபோக்கஸ் ஆப்ஷன்ஸ் நமக்கு அவைலபிளாக இருக்குது, ஃபேஸ் டிடெக்ஷன்ஸ் இருக்குது, அப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷன்ஸும் இருக்குது. நெக்ஸ்ட் டிஜிட்டல் ஜூம் அந்த ஆப்ஷன்ஸும் நமக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நிறைய விதமான சென்சார்ஸும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. என்னென்ன சென்சார்ஸ்னு பார்த்தீங்கன்னா லைட் சென்சார், ப்ராக்சிமிட்டி சென்சார், காம்பஸ், கைரோஸ்கோப், எக்ஸட்ரா நிறைய சென்சார்ஸ் நமக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்மார்ட் ஃபோனில் உள்ள கேமரா பற்றின டீட்டெயில்ஸ், அதாவது கேமரா குவாலிட்டி, அதோட டீட்டெயில்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். கேமரா குவாலிட்டியை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு இமேஜ் ரெசல்யூஷன்ஸு, அப்புறம் வீடியோ ரெசல்யூஷன்ஸ் தான் நமக்கு ரொம்பவே முக்கியம். இமேஜ் ரெசல்யூஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8000 × 6000 பிக்சல்ஸ் நமக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நமக்கு வீடியோ ரெக்கார்டிங்கோட ரெசல்யூஷன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1920 × 1080 பிக்சல்ஸ்லேயே நமக்கு அவைலபிளாக இருக்குது. 4K சப்போர்ட்டும் பண்ணுது, 1080pலேயே நமக்கு அவைலபிளாக இருக்குது. அது சூப்பரான ஆப்ஷன்னே சொல்லலாம். இந்த ரெண்டு, அதாவது 4K அண்ட் 1080pல வந்து நமக்கு ரெண்டுலேயுமே 30 FPS. எஃபிஎஸ்னால் என்ன, ஒரு செகண்டுக்கு 30 ஃப்ரேம்ஸ் நமக்கு எடுக்குது. இந்த ரெண்டுலேயுமே, அதாவது 4Kலையும் 1080pலையும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு சூப்பரான ஆப்ஷன்ஸ்லேயே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். இந்த ஸ்மார்ட் ஃபோனோட மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா V2001A. நெக்ஸ்ட்டு அப்புறம் வந்து பனோரமா ஆப்ஷன்ஸ் இருக்குது, டியூவல் டோன் ஃப்ளாஷ் இருக்குது, LED ஃப்ளாஷ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது சூப்பரான ஆப்ஷன்ஸ் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நமக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ரேடியோ அவைலபிலிட்டி கிடையாது, அது ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ்னே நமக்கு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இந்த ஸ்மார்ட் ஃபோனோடைய பில்ட் குவாலிட்டி என்னென்னு பார்க்கலாம். பில்ட் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் பண்ணியிருக்காங்கன்றதை சொல்லியிருக்காங்க. பில்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்கும். நெக்ஸ்ட் அலுமினியம் ஃப்ரேமால் இது மேட் பண்ணியிருக்கேன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட ப்ரைஸ் எவ்வளோன்றது தான். இந்த மொபைலோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 34,990 rupeesன்றது போட்டிருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா 35,000 சொல்லலாம். ஒரு 35,000 ரூபாய்க்குலாம் வந்து ஒரு ஃபோன் வாங்கணுமா, 15,000 ரூபாய்க்கு நல்ல நல்ல ஃபோனாக இருக்கே நீங்கள் சொல்லலாம். 35,000க்கு ஒரு ஒர்த்தான ஃபோன்னே சொல்லலாம். நிறைய ஃபியூச்சர்ஸ், நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இந்த ஃபோனில் அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விவோ X50 இந்த மொபைலை வந்து நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைன்லேயே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஆஃப்லைன் மார்க்கெட்லேயே நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஆன்லைனில் வாங்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது கஸ்டமர் ரிவ்யூஸு, ரேட்டிங்ஸு, ட்ரேடர்ஸ் யார், இந்த மூணையுமே நீங்கள் ரொம்ப நல்லா பார்க்கணும். ட்ரேடர்ஸ் வந்து நல்லா, அதாவது நிறைய பேர் வந்து கீழே கஸ்டமர் ரிவ்யூஸ் போட்டிருப்பாங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையான ப்ராடக்ட்ஸு, அது ரொம்ப நீங்கள் பார்த்துக்கோங்க. கீழே ஃபோட்டோஸ்லாம் நிறையா இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே வாங்குங்க. ரேட்டிங்ஸ் வந்து ஒரு 5க்கு 4.5 அதுக்கிட்ட இருந்துச்சு, 4.5க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உண்மையிலே வாங்கலாம், நல்ல ப்ராடக்ட்னே சொல்லலாம். நீங்கள் ஆஃப்லைன் மார்க்கெட்டில் வாங்கணும்னா நமக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், நல்லா யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேட் வந்து நம்ம 200-300 கம்மி பண்ணிக்கலாம். அது சூப்பரான ஆப்ஷன்னே சொல்லலாம், நல்லா யூஸ் பண்ணி வாங்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும்னா வந்து பிக்சர்ஸ் மட்டும் தான் பார்க்க முடியும், எப்படி வரும் அப்படி அதோட ரேட்டிங்ஸு, அதோட ரிவ்யூஸ் மட்டும் தான் பார்க்க முடியும். நீங்கள் ஆஃப்லைனில் வாங்குறது ரொம்பவே பெட்டர்ன்றது நான் சொல்லுவேன். நிறைய விதமான சென்சார்ஸ்லாம் நமக்கு இதில் அவைலபிளாக இருக்குது.
வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அமேசான்லேயும் தரேன், ஃப்ளிப்கார்ட்லேயும் தரேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த விவோ X50 மொபைலை பற்றின ஒரு சில ஃபியூச்சர்ஸு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன். அப்படி நான் என்னென்ன சொல்லலைன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல் வீடியோஸ் பார்க்கணுமா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பிளே ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை.